அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, கோவாவில் இருக்கிற அக்வாடா கோட்டை அப்படிங்கிற ஒரு சூப்பரான பழமையான கோட்டையில் இருக்கிறோம். இதை யார் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிபி 1612 ஆண்டுகளில் போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. கிபி 1864 வரைக்கும் இந்த கோட்டை ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கோட்டையாக வந்து பார்க்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த கோட்டை அமைவிடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடலுக்கு ஓரத்தில் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள், மேலே அது வந்து கலங்கரை விளக்கம். இது மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கிறதுனால இது வந்து வரலாற்று சின்னமாக வந்து இந்த பகுதி மக்களால் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த கோட்டையை சுற்றி மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்குது, கால்வாய் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இது வெளியில் தண்ணீர் போகும். இதுக்குள்ளே வந்து நம்ம இறங்குறதுக்கான அனுமதி கிடையாது. ஆனால் மேலே வந்து ஏறிக்கலாம். வாங்க மேலே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இதோடைய ஓப்பனிங் டைம் காலை 9 மணி, க்ளோசிங் டைம் மாலை 6 மணி. இந்த கோட்டையில் உள்ளே நுழைஞ்சோன்னே மிகப்பெரிய ஒரு படிக்கட்டுகள்லாம் இருக்குது. இதோடைய கல்லுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் செம்மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செம்மண் கல் மாதிரி தெரியுது பார்க்குறது. இது வந்து அரபிக்கடல். அரபிக்கடலில் அலை இல்லாத அமைதியான ஒரு கடலாக இருக்குது. நம்ம ஊரில் தனுஷ்கோடியில் வந்து எப்படி அமைதியாக இருக்கும், அது மாதிரி அமைதியான ஒரு கடலை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு எப்படி அக்வா ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கப்பல்களுக்கு இந்த கோட்டையிலேருந்து தான் தண்ணீர் கொடுத்துருக்காங்க, நல்ல தண்ணீர். இன்றைக்கி நம்ம ஊர்லலாம் அக்வா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு சில வாட்டர் கம்பெனிகள்லாம் இருக்கும். அது மாதிரி இந்த கோட்டையிலேருந்து நல்ல தண்ணீரை இந்த கப்பல்களுக்கு கொடுத்ததுனால அக்வா ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வந்துருச்சு. அக்வா அப்படின்னா நல்ல தண்ணீர் அப்படின்னு அர்த்தம். இந்த போகிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்மளை மாதிரி டூரிஸ்ட்டு தான். இது மாதிரி ஒரு படகுகளை வாடகைக்கு எடுத்து டிக்கெட்டு போட்டு போய்க்கலாம். இந்த கோட்டையில் 79 பீரங்கிகள் வச்சு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா வந்து இந்த கோட்டை இருந்திருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய நீர் சேமிப்பு இடமாகவும் இந்த கோட்டை இருந்திருக்கு. அந்த காலத்திலே கட்டப்பட்ட மிகப்பெரிய கலங்கரை விளக்கம் இது. மேலே ஏறி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அனுமதி கிடையாது. இப்போ இங்கே வர சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துல வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவரெல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறாரு. இவரையும் பார்த்துக்கோங்க. அப்படியே அங்கிட்டு பாருங்க. இந்த ஃபோர்ட்டில் நீர்த்தேக்க தொட்டி இருக்குது அப்படி சொன்னோம்ல, நீர்த்தேக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கம். பாருங்கள், ஒவ்வொரு ஹோல்ஸாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வழியாக வந்து நம்ம கத்தும்போது இதுக்குள்ளே எவ்வளோ ஆழம் இருக்குது அப்படின்னு தெரியலை. சவுண்டு வந்து எக்கோ பயங்கரமாக அடிக்குது. பாருங்கள், அந்த பக்கம் ஒரு குழந்தை கத்திக்கிட்டு இருக்குது, இங்கே வந்து அது கேட்குது. பிரம்மாண்டமான நீர்த்தேக்க தொட்டி. அகோடா கோட்டை வந்து வரலாற்று சிறப்புமிக்க அருமையான ஒரு பழங்காலத்து கோட்டை. இந்த கோட்டையை வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் பாதுகாக்கணும். ஏற்கனவே பாருங்கள், நிறையத்துக்கு உடஞ்சி கிடக்கு, ஆனாலும் பழமை மாறாமல் இருக்குது. ஆனால் பாருங்கள், நம்மளுடைய ஆளுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாட்ரு கேன்களை வந்து இந்த மாதிரி பள்ளங்களில் போட்டிருக்குது. கண்ட இடங்களில் வாட்ரு கேன்கள், பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி இதை தடை பண்ணினாங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது இந்த கோட்டைக்குள்ளே வந்து செக் பண்ணி பிளாஸ்டிக் பொருட்களுக்கு இங்கே அனுமதி கிடையாது அப்படி சொல்லி அனுப்புனாங்கன்னா உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். அக்வாடா கோட்டை மிகப்பெரிய பழமையான வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையை இன்றைக்கி வந்து நம்ம பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோட்டையில் இன்னும் எக்கச்சக்கமான வரலாறுகள்லாம் கிடக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொன்னோம். முக்கியமாக வந்து இந்த கோட்டையில் சில மலையாளம், கன்னடம், இந்தி படங்கள்லாம் நிறையா எடுத்திருக்காங்க. தமிழ் படங்கள் வந்து இப்போதைக்கு எடுக்கல, நம்ம வருங்காலத்தில் எடுப்போம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். சூப்பரான ஒரு கோட்டை. இந்த கோட்டையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோட்டையுடைய லொக்கேஷன் நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கோவா வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோட்டைக்கு வாங்க. சூப்பரான ஒரு இடமா வந்து இருக்கும், மறக்க முடியாத ஒரு இடமாவும் இருக்கும். மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடுவது நான் மகேஸ்வரன். நன்றி, வணக்கம்.